இருந்தது. நெறைய ஓ, விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம் இல்லையா? அதனால. ஆமா ஆமா, அது வந்து பகவத்கீதை தோன்றது, பகவானை பற்றிய விஷயங்கள் நிறைய படிச்சோம் இல்லையா? ஆமா. அதனால அது வந்து ரொம்ப அருமையா இருக்கும். நேத்து என்ன அப்படியே அத கேட்டுட்டே தான் நான் தூங்குனேன் கூட. இந்த ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி, யாராவது காலிங் பெல் அடிக்கிறாங்க, அதை பார்த்துட்டு ஓகே வந்துடுறேன். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வீட்டுல யாரும் இல்ல. சரிங்களா? அதனால இது ஆர்டர் போட்ட ஜாமான் வந்து வாங்கி வச்சுட்டு வந்தேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சாண்டிங் பண்ணவா மாதாஜி? இந்த மாதிரி லேட் ஆயிடும் மாதாஜி. இந்நேரம் பண்ணியிருக்கணும். நீங்க பண்ணணும்னா 2:50க்கு வந்து 3க்குள்ள முடிச்சிடணும் மாதாஜி. நான் 2:40ல இருந்து உட்காந்துருக்கேன் மாதாஜி. நீங்க ஏன் நீங்க வருவீங்க. வந்து நீங்க ஏன் வந்த உடனே பண்ணிடலாம் இல்லையா மாதாஜி? நீங்க ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கலாமே மாதாஜி. அப்படிங்களா? நாளைக்கெல்லாம் வந்து என்ன செய்யுங்க, 2:50க்கு வந்து 3க்குள்ள முடிச்சிடலாம். ஏன்னா இப்ப கிளாஸ் ஆரம்பிக்கிற டயத்துல ஆரம்பிச்சா லேட் ஆயிடும்ல. மாதாஜி ஓகே நாளைக்கு வந்து 4 மணிக்குள்ள கிளாஸ் முடிக்கிறீங்களா? 4:05க்குள்ள. எனக்கு வேற ஒரு கிளாஸ் இருக்கு நாளைக்கு அதனால. நாளைக்கா? ஆமா மாதாஜி. ஓகே, நான் முடிக்க பார்க்குறேன். அப்படி முடிக்க முடியலன்னா நீங்க லீவ் ஆகிட்டு நீங்க யூடியூப்ல வரும் மாதாஜி இது, சரி மாதாஜி. அதில் கேட்டுக்கலாம் நீங்க. சரி. முடிக்க முடியலன்னா நீங்க லீவ் ஆகிக்கலாம். நான் 3 மணிக்கு கரெக்டாக ஆரம்பிச்சிருவேன். சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சில சாப்டர் கொஞ்சம் பெருசா இருக்கும், சிலது கொஞ்சம் சின்னதா இருக்கும். ஆமா, நேத்து ரொம்ப பெருசு இல்லைங்களா? ஆமா, அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் இழுத்துக்கிட்டு போகும். கொஞ்சம் நிறைய விளக்கம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடும்.
நிறைய விளக்கம் கொடுத்தாதானே மாதாஜி எங்களுக்கும் புரியும் நல்லா. இதை பத்தி கவலைப்படாதீங்க. இது வந்து மறுபடியும் நம்ம வந்து செகண்ட் லெவல்ல நீங்க எல்லாம் படிப்பீங்க, இன்னும் டீப்பா படிக்கலாம். ஓகே மாதாஜி. இன்னும் விலாவாரியா நீங்க அதில் படிச்சு கத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து அன்னைக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா மாதாஜி எல்லா பிரபுஜிக்கும் ஹரே கிருஷ்ணா. நான் வந்து 3 மணி செஷனுக்கு வந்திருக்கவங்க எல்லாரையும் இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 5. வந்து நம்ம வந்து கர்மயோகத்துல 5வது சாப்டருக்கு வந்துட்டோம். கர்மயோகம்னு 3வது சாப்டரே நம்ம படிச்சுட்டோம். மறுபடியும் இது கர்மயோகம்னு வந்திருக்கேன்னு நீங்க யோசனை பண்ணலாம். இது வந்து கிருஷ்ண உணர்வில் செயல். நம்ம கர்மயோகத்தை எப்படி செய்யறது, பகவான் கிருஷ்ண உணர்வோட நம்மளுடைய கர்மங்களை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பத்தி இதுல டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. அதை பத்தி தான் நாம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரணம் சொல்லிடலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூருக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு மங்களாச்சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषात्याशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. வந்து நாம இன்னைக்கு பார்க்கறது 5வது சாப்டர். அதுல வந்து அர்ஜுனனின் குழப்பம். ஃபர்ஸ்ட் இதே வந்து அவர் வந்து குழப்பம்ங்கிறாரு. ஏன் அவருக்கு குழப்பம் வந்து என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அதா பஞ்சமோऽध्यायः. கர்ம சாரி சாப்டர் பாருங்க, மறந்துட்டேன். கர்ம சந்நியாசயோகः. अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च संशसि यच्चेयोर्येहं तन्मे ब्रूहि सुनिश्चितम्. இதுல வந்து அர்ஜுனர் கேட்கிறாரு. எடுத்தோடனே அவருக்கும் குழப்பம். அந்த குழப்பத்தினால அவர் வந்து கேள்வி கேட்கிறாரு. பகவான்கிட்ட என்ன கேட்கிறாரு? கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். ஃபர்ஸ்ட் செயல் செய்யாத அப்படிங்கிறீங்க, அப்புறம் பக்தியோட செயல்படுங்கிறீங்க. இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது? இந்த ரெண்டுல நான் எதை செய்யணும், எனக்கு கொஞ்சம் தெளிவா புரியும்படி சொல்லுங்க அப்படின்னு வந்து வேண்டிக்கிறாரு பகவான்கிட்ட. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எதுக்காக செயலை துறக்க சொல்றாரு? பக்தி யோகத்துல வந்து செயல் செய்ய சொல்றாரு. அதை வந்து செயல் துறக்கிறது அப்படின்னு வந்து அவர் தவறாக புரிஞ்சுக்கிறாரு. அதை பத்தி இப்ப அடுத்த ஸ்லைட்லயே வரும். பாத்தீங்கன்னா இது வந்து வறண்ட மன யூகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. நாம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி நிறைய வந்து என்ன பண்ணுவோம், பல விதமான விஷயங்களை நம்ம செய்வோம்.
இது சிறந்தது அது சிறந்தது அப்படின்னுட்டு நம்ம நினைக்கிறது. அதெல்லாம் வந்து இப்போ துறவு சந்நியாசம் புகுறவங்க சிறந்தது, அதில் தான் வந்து பகவானை சென்றடைய முடியும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை வந்து நம்ம கர்மயோகம் பண்ணி பகவானை சென்றடைகிறது அப்படிங்கிறது. இன்னொன்று ஞானத்தின் வழியாக சென்றடைகிறது, யாகம் புரியறது, யஜ்ஞம் புரியறது, தவம் செய்யறது, இப்படி பலவிதமான விஷயங்களை செஞ்சு நம்ம எதை செய்யலாம் அப்படிங்கிறது தெரியாமல் பலவிதமான விஷயங்கள்ல நம்ம ஈடுபடுவோம். அப்போ வந்து இதில் எது சிறந்ததுன்னு தெரியலங்கும் போது பகவான் என்ன சொல்றாரு, பக்தி சேவையே சிறந்தது அப்படிங்கறது வந்து இதுல வந்து அழகா சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் 2வது சாப்டர்ல பாத்தீங்கன்னா 11.30ல வந்து 30ல இருந்து நிறைய விஷயங்கள் கிருஷ்ணர் வந்து ஆன்மா பத்திய விஷயங்கள், சாங்கிய யோகத்தை பத்தி அழகா சொன்னாங்க. அந்த ஆன்மாவோட சைஸ்ல இருந்து நம்ம பார்த்தோம். 10,000 அதாவது நம்மளுடைய ஒரு முடியில நுனியில இருக்க அந்த பகுதியை 10,000 துண்டுகளா வெட்டுனா எவ்வளவு சின்ன சைஸோ அந்த சைஸ்ல நம்மளுடைய ஆத்மா இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அது வந்து 5 விதமான காற்றுல மிதந்துகிட்டு இருக்கு நம்ம இதயத்துக்குள்ள அப்படிங்கிறதையும் படிச்சோம். அதுக்கு கண்ணுக்கு தெரியாதது, நம்மளுடைய கண்களுக்கு புலப்படாதது, அப்புறம் அது அழிவற்றது. அதை வந்து என்ன செய்ய முடியாது, நீரால நினைக்க முடியாது, நெருப்பால எரிக்க முடியாது, ஆயுதங்களால துண்டிக்க முடியாது. அப்படி அது வந்து அவ்வளவு நுண்ணியது. அப்படிப்பட்ட ஆத்மா வந்து அழிவற்றது. இந்த உடலுக்கு தான் அழிவே தவிர ஆத்மாவுக்கு அழிவில்லை அப்படிங்கிறத பத்தி நம்ம நல்லா படிச்சோம். அடுத்தது வந்து இப்போ 31ல இருந்து 37 வரையிலும் பரிந்துரைக்கப்பட்ட கடமை. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் பரிந்துரைக்கப்பட்ட கடமை எது அப்படின்னு பார்த்தா, நாமெல்லாம் வந்து பகவான்கிட்ட தான் வந்திருக்கிறோம். நாம திரும்பி அவங்க வீட்டுக்கு நம்முடைய சொந்த இடமா இருக்கக்கூடிய அந்த நித்திய ஆன்மீக உலகத்துக்கு போகணும்னா நாம என்னுடைய கடமை என்ன, பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுறது தான். அதுதான் வந்து அதுல சொல்லியிருப்பாங்க. அதை பத்தி நம்ம படிச்சோம். அடுத்தது வந்து 42ல இருந்து 45 அந்த பழமையான செயல்பாடுகள் காரணமாக ஆத்மாவின் சிக்கல். நாம வந்து நிறைய வந்து என்ன ஒண்ணு தவறா நம்ம உணர்ந்துகிட்டு நம்மளுடைய செயல்பாடு, அதாவது நம்ம வந்து முக்கியமா எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்போம்னா ரிச்சுவல்ஸ், அதாவது சடங்குகள். நமக்கு இப்படி இப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த சடங்குகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போமே தவிர பக்தியில வந்து நம்ம தவறிடுவோம். அதனாலதான் வந்து நம்மளுடைய சிக்கல், நம்மளுடைய ஆத்மா என்ன செய்யுது, இங்க வந்து மாட்டிக்குது. அதெல்லாம் பத்தி நம்ம படிச்சோம். 46ல இருந்து 53 வரையிலும் உள்ளதுல பக்தி சேவையால் பௌதிக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகின்றது. எதை செஞ்சா நாம இந்த பௌதிக உலகத்துல இருந்து நீங்கி இறைவனுடைய அந்த உலகத்துக்கு, ஆன்மீக உலகத்துக்கு போக முடியுங்கிறத பத்தி அதுல படிச்சோம். அடுத்தது 3வது அத்தியாயம் 3rd சாப்டர் என்ன படிச்சோம், 17ல இருந்து 18 வரையிலும் ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை. அதாவது நம்மளுடைய செயல்கள் எல்லாத்தையும் அந்த இடத்துல நிறுத்திடலாம். எப்ப நிறுத்தலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இறைவனை பற்றி நன்றாக உணர்ந்த பின்பு ஞானத்தோட அந்த தகுதி, நம்ம இப்பெல்லாம் வந்து அஞ்ஞானத்துலதான் இருக்கிறோம். ஞானத்தோட தளத்துக்கு போனாதான் நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டாதான் நம்மளுடைய கடமை அப்படிங்கிறத நமக்கு தெரிய வரும். அப்படி பகவானுக்கு பக்தி தொண்டாற்றக்கூடிய ஒரு பக்தனுக்கு இந்த உலகத்துல செய்யக்கூடிய கடமை எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத பத்தி பகவான் வந்து அதுல சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அத்தியாயம் 4 அதுல வந்து 4th சாப்டர்ல என்ன பார்த்தோம், 33 அதுல வந்து அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சம் பெறுகிறது. நிறைய சாக்ரிஃபைஸ் பத்தி உங்களுக்கு நான் எடுத்தோன்னே நேற்று சொன்னேன். என்னென்ன விதமான சாக்ரிஃபைசஸ், பிரம்மச்சாரி எப்படி செய்யறாங்க, கிரகஸ்தன் என்ன செய்யறாங்க, புலன்களை அடக்குறாங்க, அவங்க சுவாத்தியாய அப்படின்னுட்டு வேதங்களை படிக்கிறது அங்க. அப்புறம் வந்து திரவியமக யஜ்ஞம் அப்படின்னு செல்வந்தர்கள் வந்து பொருட்களை வந்து தானம் கொடுக்குறாங்க. இப்படி வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதத்துல வந்து சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. அத்தனையிலையும் எது உச்சம், எல்லா யஜ்ஞத்தை விட சிறந்தது ஞான யஜ்ஞம் சிறந்தது அப்படிங்கிறத பத்தி அதுல கொடுத்தது நம்ம பார்த்தோம். 4வது அத்தியாயத்தின் கடைசி வசனத்துல கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, மறுபடியும் பகவான் வந்து எழுந்து போரிடு அப்படின்னு வந்து அர்ஜுனர்கிட்ட சொல்றாரு. ஒவ்வொரு சாப்டர்லயுமே அவர் தான் சொல்லுவாரு. அவருக்கு வேண்டிய ஞானங்களை சொல்லிட்டு நீ போரிடு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. இது வந்து அர்ஜுனனை குழப்புது. இப்ப பாத்தீங்கன்னா என்ன குழப்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, இந்த இதுல 3rd சாப்டர்ல ஞானத்தின் தளத்தில் ஒருவருக்கு எந்த ஒரு கடமையும் இல்லை அப்படிங்கறத சொல்லிட்டாரு. எந்த ஒரு கடமையும் நீ செய்ய வேணாம் அப்படின்னு, செய்ய வேண்டாம் அப்படிங்கறத பொண்ணு நான் செயலற்று இருக்கிறதுங்கிறத நம்ம எடுத்துக்கிறாரு பகவான் அர்ஜுனர். இந்த பாத்தீங்கன்னா எழுந்து போரிடு அப்படின்னு வந்து 4வது சாப்டர்ல சொல்றாரு.
செயலிட்டு இருங்கிறீங்க, அப்புறம் வந்து செயல்படுங்கிறீங்க. நான் வந்து செயலை செய்யறதா வேண்டாமா அப்படின்னு வந்து அர்ஜுனருக்கு ஒரு குழப்பம். அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். யார் எனக்கு ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீலதா மாதாஜி வாசிக்கிறேன்னு நேத்தே சொன்னாங்க. யாரு? இருக்காங்க ஸ்ரீலதான்னுட்டு. ஸ்ரீலதா மாதாஜி வாசிக்கிறீங்களா? மீட் எடுக்க தெரியல நேத்து, அதனால நான் சொல்றது மாதாஜி கேட்கல. நான் நாளைக்கு வாசிக்கணும்னு நேத்து என்கிட்ட சொன்னாங்க. வந்திருக்காங்களா இன்னைக்கு ஸ்ரீலதா மாதாஜி? இருக்காங்க இருக்காங்க. ஸ்ரீலதா மாதாஜி அன்மியூட் பண்ணி ஸ்லோகம் வாசிச்சு தரீங்களா? அன்மியூட் பண்ணுங்க. அந்த மைக்ல ரெட் மாதிரி இருக்கிறத எடுங்க. டச் பண்ணீங்கன்னா அன்மியூட் ஆயிடும் மாதாஜி. இருக்காங்க, நம்பரும் போட்டிருக்காங்க. ஆனா என்னன்னு தெரியல. உங்களுக்கு அன்மியூட் பண்ண தெரியல போல இருக்கு. ஆமா. சரி, நீங்க வாசிங்க. அவங்க நடுவுல அன்மியூட் பண்ணா. சரி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. தப்பா இருந்தா சொல்லுங்க, எனக்கு அவ்வளவா வராது. ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாச கர்ம யோகஸ்ச நிஸ்ரேயஷ கரௌ உபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்ம யோக விசிஷ்யத்தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. இதுல வந்து பகவான் வந்து அர்ஜுனரோட சந்தேகத்தை போக்க போறாரு. அர்ஜுனர் கேட்டா இல்லையா, செயல் செய்யணுமா அல்லது செயல்படணுமா அப்படின்னு அவர் கேட்ட கேள்விக்கான பதிலை இங்க சொல்றாரு. செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் ரெண்டுமே என்னாவது முக்திக்கேற்ற வழி. ரெண்டு பாதையுமே, ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு வந்து செயலை துரத்தல், அதாவது சந்நியாசம் எடுத்தல். இன்னொன்னு பக்தியோட பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுதல். சன்னியாசி என்ன பண்ணுவாங்க? காட்டுக்கு போய் தவம் இருப்பாங்க. பக்தியில செயல்படுறது என்ன யார் இருப்பாங்கன்னா வீட்டுல இருக்க கிரகஸ்தங்கள். நாமெல்லாம் வீட்டுல இருந்துகிட்டு நம்ம என்ன செய்யறோம்? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறோம். இப்போ நம்ம ஒரு பூஜை அறை வச்சிருப்போம். அங்க இருந்து ஒரு விக்கிரகமோ இல்ல ஒரு சுவாமி படமோ வச்சு அதுக்கு விளக்கேற்றி கோலம் போட்டு நாம வந்து அதுக்கு வந்து அலங்காரம் பண்ணி பூ வச்சு வந்து தினம் என்ன செய்வோம்? பிரசாதம் படைச்சு நம்ம வந்து பக்தியோட சாமியை கும்பிடுவோம். அதுதான் பக்தி செயல்பாடு. செயலை துறக்கிறவங்க காட்டுக்கு போய் தவம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தவங்க. ரெண்டுமே என்னதுன்னா முக்திக்கேற்ற வழிதான். ரெண்டுமே எங்க போகுது? முக்தியை கொடுக்கக்கூடியதுதான். ஆனால் இந்த ரெண்டுலயும் எது நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்தது அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஏன்னா செயலை துறந்துட்டு போனவங்க வந்து அதுல வந்து முழுமையா அதுல ஈடுபட முடியாது. அவங்களுக்கு வந்து நினைவெல்லாம் இங்க வீட்டுல வந்துரும். என்ன வச்சோ ஏதாச்சோ அப்படின்னுட்டு. ஆனா நம்ம வீட்டுல இருந்தவங்களுக்கு நம்ம பக்கத்துல நம்மளோட உறவினர்களை பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது நமக்கு எந்தவித டவுட்டும் இருக்காது. அதனால நம்ம செயல்பாடு ஈஸியா வந்து செய்யக்கூடியது. அதனால பக்தி தொண்டுல செயல்படுதான் சிறந்தது அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி அப்படின்னு ஒரு கதை கொடுத்துருக்குறாங்க. இந்த கதை என்ன சொல்லுது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். இது பாகவதத்துல வந்திருக்கு இந்த கதை. அப்படின்னா என்னன்னா, நம்ம பகவான் கிருஷ்ணர் வந்து துவாரகை ஆண்டுகிட்டு இருந்தார் இல்லையா, ராஜாவா. அங்க வந்து துவாரகை ஆண்டுகிட்டு இருக்கிற சமயத்துல அவருடைய மகனான பிரத்யும்னனும் மற்ற அவர்களுடைய தோழர்களும் எல்லாருமா சேர்ந்து பக்கத்துல இருக்கிற ஒரு வனம் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல போய் ஒரு காலி இடம் இருக்கு. அங்க வந்து விளையாட தினமும் போவாங்க. அது பழக்கம் அவங்களுக்கு. டெய்லி போய் அங்க ஈவினிங்ல பசங்கள்லாம் விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க விளையாண்டுகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குது. தண்ணி தாகம் எடுத்தோன்னா எங்க தண்ணி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அங்க ஒரு கிணறு தெரியுது அவங்களுக்கு. சரி, அந்த கிணத்துல போய் நம்ம போய் தண்ணி எடுத்து குடிக்கலாம் அப்படின்னு உள்ள போய் எட்டி பார்த்தா அங்க தண்ணிக்கு பதிலு இங்க பாருங்க, இங்க ஒரு பள்ளி இருக்கு. பெரிய ஒரு பள்ளி ஒண்ணு அதுக்குள்ள இருக்குது. அதை பார்த்தோன்னா அந்த பிரத்யும்னன், பகவான் கிருஷ்ணருடைய மகன் பிரத்யும்னன் என்ன பண்றாரு? அதை எடுத்து வெளியில விடலாம் அப்படின்னு போய் தூக்க பார்க்கறாரு. தூக்க முடியல. ஏன்னா அது ஒரு ராட்சத பள்ளியா இருக்கு. தூக்க முடியாத அளவுக்கு கனமா இருக்குது. அதனால என்ன செய்யறது? அந்த பள்ளி அதுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு என்ன பண்றாங்க? ஓடி போய் நம்மளுடைய தன்னுடைய தந்தையா இருக்கக்கூடிய பகவான்கிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி இருக்குன்னு. அவருக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சாலுமே அவர் என்ன பண்றாரு? சரி வா அப்படின்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து அந்த கிணத்துல இருக்க அந்த பள்ளி என்ன செய்யறாரு? தன்னுடைய இடது கை 2 விரலால தூக்கி வெளியில விட்டுறாரு. அவருக்கு அவராலும் செய்ய முடியாத செயல் எது? கோவர்த்தனகிரியையே தூக்குனவரு இந்த பள்ளியை அவரால் தூக்க முடியாது.
அந்த பள்ளி எடுத்து வெளியில விடுறாரு. இவரோட கரம் பட்டன ஸ்பரிசம் பட்ட அடுத்த நிமிஷம் அந்த பள்ளி உருவத்துல இருந்து அது ஒரு கந்தர்வன் அந்த உருவத்துக்கு அது வந்து மாறிடுது. அப்படி பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். என்ன இது பள்ளியை பார்த்தோம், இப்போ திடீர்னு ஒரு அழகிய தோற்றத்துல ஒருத்தர் இருக்காரே அப்படின்ட்டு என்ன என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து கிருஷ்ணருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சாலும் அது மற்றவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவரை விட்டே சொல்றாங்க. என்னன்னு நீயே சொல்லு உன்னுடைய விஷயத்த அப்படின்னுட்டு அவர்கிட்ட சொல்றாங்க. எப்படி நீ இப்படி மாறினங்கிறத எல்லாருக்கும் எடுத்து சொல்லு அப்படின்னா அப்போ வந்து அவர் சொல்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா அவர் முற்பிறவியில ஒரு நிர்கா அப்படின்னு ஒரு ராஜாவா இருந்திருக்கிறாரு. அந்த ராஜா என்ன செஞ்சாரு, அவர் நிறைய தானங்கள்லாம் கொடுப்பாரு. எதுக்காக கொடுக்காரு அப்படின்னா தன்னுடைய பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு புண்ணியத்துக்கு ஆசைப்பட்டு பலனெல்லாம் அந்த பலனோக்கு செயல், அதாவது அதுதான் நம்ம படிக்கிறோம் ஃப்ரூட்டி ஆக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பலனை எதிர்பார்த்து அவர் வந்து எல்லா விஷயங்களும் செய்யறாரு. தானங்கள்லாம் நிறைய கொடுக்குறாரு. அதுலயே எது அதிகமா தானம் கொடுப்பாருன்னா பசுமாட்டுகள், பசுக்களை தான் அதிகமா தானம் கொடுப்பாராம். அந்த பசு எப்படின்னா வயசு வந்த வயதான பசுலாம் இருக்காது, இளம் பசுவா இருக்குமா, நிறைய பால் கறக்கக்கூடியது, கட்டுடையக்கூடிய அந்த பசுக்களை வந்து தானம் கொடுப்பாராம். அதனால அவர் வந்து எல்லாரும் போற்றுறாங்க அந்த ராஜாவை. அவர் அந்த புகழ்ச்சிக்கு மயங்கி இன்னும் நிறைய நிறைய தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த மாதிரி கொடுக்குற காலத்துல ஒரு நாள் என்ன செய்யறாரு, ஒரு பிராமணர் வராரு. அதுவும் 1 2 கொடுக்க மாட்டாரு, 100 1000 கணக்குல அந்த மாதிரி அளவுல நிறைய கொடுப்பாரு. அப்போ வந்து என்ன செய்யறாரு, ஒரு பிராமணர் வராரு. அந்த பிராமணருக்கு இவர் ஒரு 100 வீட்டுல இருக்க தன்னுடைய குழந்தைக்கு அந்த பசுவோட பாலை வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த பிராமணர் வெளியூருக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம். அதனால வீட்டுல பசுவை விட்டுட்டு அவர் வெளியூருக்கு அவர் மட்டும் போயிடுறாரு. அப்போ வந்து இந்த பசு வந்து என்ன செய்யுது, அவர் இல்லாத நேரத்துல ஏற்கனவே இருந்தது எங்க இருந்தது, ராஜாவுடைய அரண்மனையில இருந்தது இல்லையா, அது வந்து பழக்க தோஷத்துல இந்த அரண்மனைக்கு திரும்பி வந்துருது அந்த பசு. அது திரும்பி வந்தத யாருக்கும் தெரியல. யாருக்கு, ராஜாவுக்கு தெரியல, ராஜாவோட வேலை பார்க்குற அந்த வேலையாட்களுக்கும் கண்டுபிடிக்க தெரியல. இந்த பசு வந்து இங்க இருக்கக்கூடிய பசுக்களோட ஒண்ணு கலந்துருது. இப்படி ஒண்ணு கலந்ததுக்கு அப்புறம் மறுநாள் வந்து இன்னொரு பிராமணர் வந்து தானம் கேட்கிறாரு. அப்ப வந்து என்ன பண்றாரு ராஜா, இந்த முதல் கொடுத்தாரு முதல்ல ஒரு பிராமணருக்கு, அந்த பசுவும் சேர்த்து ஒரு 100 பசுக்களை இன்னொரு பிராமணருக்கு அவரு கொடுத்துடுறாரு. அது கொடுத்தோன்னா அவர் வாங்கிட்டு சந்தோஷமா அவரு போயிடுறாரு. இந்த மாதிரி போனதுக்கு அப்புறம் அந்த முதல் பிராமணர் வந்து ஊருக்கு போனவர் வீட்டுக்கு திரும்பி வந்து பாக்குறாரு, பசுமாட்டை காணுமே அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாரு, தேடிட்டு போறாரு. எங்க பார்த்தாலும் தேடிட்டு போகும்போது அது இன்னொரு பிராமணர் வீட்டுல அது கட்டி இருக்காது. அவர் பார்த்துட்டு அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, சண்டை போடுறாரு. என்னோட பசுமாட்டை நீ வந்து எப்படி திருடிட்டு வந்த, குடு அதை திருப்பி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, நான் ஒன்றும் வீட்டுல இருந்து நான் திருடலை, எனக்கு ராஜா வந்து தானமா கொடுத்தாரு, அதை தான் நான் வந்து கொட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்றாரு, கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. இவர் எவ்வளோ கேட்டு பாக்குறாரு, கொடுக்கலன்னா சரி வா ராஜா கிட்டே போவோம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கேட்கலாம், அங்க போவோம்னு ராஜா கிட்ட போறாங்க. இங்க பாத்தீங்கன்னா அந்த ராஜா கிட்ட வந்து கேக்குறாங்க, இந்த ஒரு பிராமணர், இங்க ஒரு பிராமணர், இங்க பசு, 3 பேரும் அங்க வந்து கேக்குறாங்க, நியாயம் கேட்கறாங்க. அப்போ முதல் பிராமணர் வந்து என்னோட பசுமாட்டை வந்து அந்த பிராமணர் திருடினாரு அப்படின்னு சொன்னா, நான் திருடல, நீங்க தான் தானம் கொடுத்தீங்கன்னு அவர் சொல்ல, ஐயோ நான் வந்து தானம் கொடுத்த மாட்டுல உங்க மாடும் கலந்துடுச்சா, ஆனா அது நீங்க தான் திருடிட்டீங்கன்னு ராஜாவே வந்து அவர் வந்து குற்றம் சொல்றாரு. அப்ப வந்து ராஜா வந்து மன்னிப்பு கேட்கிறாரு, கையெடுத்து கும்பிடுறாரு பாருங்க, மன்னிப்பு கேட்கிறாரு. அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு அந்த பசுமாட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர் வந்து கேட்கிறாரு இவர்கிட்ட, நீங்க அந்த பசுமாட்டை அவர்கிட்ட கொடுத்துருங்க, உங்களுக்கு அதை விட நான் அதிக பசுக்களை உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு. அந்த 2வது பிராமணர் வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, முடியாது, எனக்கு கொடுத்ததான் நான் வச்சுக்குவேன், தரமாட்டேன் அப்படிங்கிறாரு. சரி அவர் என்ன பண்ற, கொடுக்கலன்னா முதல் பிராமணர்கிட்ட வந்து சொல்றாரு, தானம் கொடுத்த மாட்டேன் நான் வந்து திருப்பி கேட்கறது ரொம்ப பாவம், நான் கேட்க முடியாது, நீங்க வந்து உங்களுக்கு வேணா அதுக்கு விட 1000 பசுக்களை அதிகமா நான் தர்றேன், அந்த ஒரு பசுவை விட்டு கொடுத்துருக்கல அப்படின்னோடனே, முடியவே முடியாது, எனக்கு அந்த பசு தான் வேணும், இல்லாட்டி உன்னோட பசுவெல்லாம் நீயே வச்சுக்கோ, எனக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இந்த இந்த இவரும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, இவருக்கும் வாங்கிக்க முடியல, 2 பேரும் போச்சுக்கிட்டு போயிடுறாங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்துல இந்த ராஜாவுக்கு
முதிர்ந்த வயது வருது, அதாவது மரண தருவாய் வருது. அந்த நேரத்துல அவர் இறந்தும் போயிடுறாரு. இறந்து போனோன்னா அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நாம நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கிறோம், நம்ம சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு நினைச்சிட்டு பார்த்தா அங்க போய் நரகத்துல போய் முழிப்பாரு. இறந்து போனதுக்கு அப்புறம் நரகத்துக்கு போயிடுறாரு. நரகத்துக்கு போனோன்னே எப்படி நம்ம இங்க வந்தோம், நம்ம செஞ்ச நிறைய புண்ணியம் எல்லாம் செஞ்சிருக்கோமே, தானம் கொடுத்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு யமன் தர்மராஜா கிட்டே அவர் கேட்கிறாரு, எப்படி நான் வந்து இந்த யமலோகத்துக்கு வந்தேன், நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா, அப்ப யம தர்மராஜ் சொல்றாரு, நீ வந்து நிறைய புண்ணியம் பண்ணியிருக்க, உண்மைதான் இல்லைங்கள, அதோட கூட ஒரு பாவமும் பண்ணிட்ட. 2 பிராமணர்களுக்கு இடையில பிரச்சனை உண்டானப்ப நீ உன்னால அதை தீர்க்க முடியல, அந்த பாவத்தினாலதான் நீங்க வந்திருக்கிற. நிறைய புண்ணியமும் இருக்கிறதுனால நீ உனக்கு சொர்க்கத்துக்கு போற வாய்ப்பும் இருக்கு, நீ கொஞ்சம் பாவத்தினால இங்க நரகத்திலயும் இருக்கணும், எதை நீ முதல்ல அனுபவிக்கிற, உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி யமர் கேட்குறாரு. அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு, மகாராஜா நான் வந்து புண்ணியம் நிறையா இருக்கிறதுனால அதை நான் அப்புறம் அனுபவிச்சுக்கிறேன், முதல்ல பாவத்தை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, நீ ஒரு பள்ளியா போய் பூலோகத்துல இரு ஒரு கிணத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி அவரை வந்து பள்ளியா சாபம் கொடுத்து வந்துடுறாங்க. அவர் பல வருட காலம், கிட்டத்தட்ட 1000 வருட காலம் அந்த பள்ளியா அந்த கிணத்துக்குள்ள வசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்படி வந்தவர் தான் இந்த ராஜா. இப்போ வந்து அவருடைய உண்மை சொரூபம் அப்போ வந்து அவருக்கு தெரிஞ்சிருது. அப்பவே கேட்கிறாரு, எனக்கு எப்படி முக்தி கிடைக்கும் அப்படின்னா, பகவான் கிருஷ்ணர் வந்து துவாபர யுகத்துல வந்து பிறப்பாரு, அவதரிப்பாரு. அப்போ வந்து அவருடைய ஸ்பரிசம் பட்டோன்னா உங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யமனன் சொல்லிடுவாரு. இப்ப அந்த மாதிரி பகவானோட கைப்பட்டோம்னா அவர் வந்து மனித ரூபத்துக்கு வந்துடுறாரு. அதுக்கு பிறகு இந்த கதையெல்லாம் சொல்லும்போது அப்போ வந்து அவர் மன்னிப்பு கேட்கிறாரு பகவான்கிட்ட. என்ன சொல்றாரு, நான் வந்து எந்த ஒரு செயலையும் நான் வந்து எதிர்பார்க்காம நான் செஞ்சிருந்தேன்னா எனக்கு இந்த கதி வந்திருக்காது. நான் வந்து வந்து எல்லாரும் போட்டணும், புகழணும், அந்த புண்ணியம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னுட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அந்த பலனை எதிர்பார்த்து நான் செஞ்ச செயலால வந்து தவறானாலதான் இப்படி வந்து நான் இந்த ஒரு பள்ளிங்கிற நிலைக்கு நான் வந்தேன் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எந்த வித பலனும் எதிர்பார்க்காம நம்ம செயல்படணும். எப்படி செயல்படுறது, பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யும் பொழுது அது வந்து பக்தி சேவையா மாறிடுது. அப்போ வந்து நம்ம அந்த பாவ புண்ணியங்கள் நம்மளை தீண்டாது அப்படின்னு இந்த இடத்துல இந்த கருத்தா கொடுத்துருக்குறாங்க. இந்த வரியை அவர் இருக்கும்போது அவருடைய சேவையை மெச்சி பகவான் அதுக்கு பிறகு அவர் வந்து வைகுண்டத்துல போய் மாதாஜி எனக்கு எதுவும் கேட்கல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா Sound ஹரே கிருஷ்ணா. disturb ஆயிடுச்சு. எல்லாருக்கும் கேக்குதா மாதாஜி பேசுறது? இல்ல எனக்கு மட்டும் கேட்கலையா? ஹரே கிருஷ்ணா. இல்ல யாருக்குமே கேக்கல யாருக்கும் கேட்கல மாதாஜி. அப்ப அவங்க சைடு ஏதாச்சும் கரண்ட் போயிருக்கலாம். ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. நெட்வொர்க் இஷ்யூ, நெட்வொர்க் போயிடுச்சுன்னா திரும்பி வந்துடுவேன். எல்லாரும் அது மாதிரி அந்த நேரத்துல ஜபம் பண்ணிக்கிட்டு இருங்க, வந்துடுவேன். சமயத்துல அந்த மாதிரி நெட்வொர்க் பிரச்சனை பண்ணும். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் போயிடுச்சு. ஓகே. அப்போ வந்து இந்த மாதிரி அவர் பழையபடி அவர் என்ன செய்யறாரு, அவருடைய தவற உணர்ந்து அவர் வைகுண்டத்துக்கு போறாரு. நாமெல்லாமும் பக்தி சேவையில எப்படி செய்யணும், எந்த வித பலனும் எதிர்பார்க்காம நாம அந்த மாதிரி செய்யும் பொழுது நாமளும் என்ன செய்யலாம், வைகுண்டத்துக்கு போகக்கூடிய நிலைமை நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கதையில சொல்லப்படும். 5.3 படிங்க மாதாஜி. எதுவும் தெரியல மாதாஜி ஸ்கிரீன்ல. இல்லையா, சாரி பாருங்க. டிஸ்பிளே ஆகும். லதா மாதாஜி படிக்கிறேன்னு சொன்னாங்க இப்ப கூட மாதாஜி. மெசேஜ். இவங்க விஜயலட்சுமி மாதாஜி ஹோஸ்ட் ஆயிட்டாங்க, அவங்கள வந்துட்டு உங்களை ஹோஸ்ட் பண்ண சொல்லுங்க. ஓ, அதான் எனக்கு ஷேர் பண்ண முடியலையா? ஆமாங்க மாதாஜி, நீங்க ஹோஸ்டா இல்ல இப்போ. ஓகே ஓகே, நெட்வொர்க் போயிடுச்சு மாதாஜி நடுவுல. அதாங்க மாதாஜி, அதான் சொல்றேன், நீங்க வந்துட்டு அவங்கள வந்து சொல்லுங்க. உங்களை விஜயலட்சுமி மாதாஜி யார்